வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா டிவி ஸ்கூட்டி பப் இன்ஜின் ஆயில் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறீங்க. வீடியோ பாருங்கள். தேங்க்யூ. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலையும் கியர் ஆயிலையும் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இன்ஜின் ஆயிலை வெளியே எடுக்கிறதுக்கு 10ஆம் நம்பர் எல்கியை பயன்படுத்தி இன்ஜின் ஆயில் ட்ரைன் நெட்டு கேப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக இருக்கனால நமக்கு பவர் கிடைக்காது, டைட்டாக இருந்துச்சுன்னா ஆகுறாது. ஸோ அதனால் வந்து அடிஷ்னலாக ஒரு லிவர் மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நம்ம லூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து டைட்டாக இருந்தால் கூட லூஸ் ஆகிக்கும். இப்போ லூஸ் ஆனோன்னே இப்போ கேப்பை ரிமூவ் பண்ணுறோம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஓரிங் இருக்கும். இதான் கேப்பு, இது ஓரிங்கு. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி மாட்டுவோம். அதுக்கு முன்னாடி இன்ஜின் ஆயிலை வெளியே எடுக்கிறதுக்காக வண்டியை நிமித்தின ஆயில் கீழே ஊற்றிடும். இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு. இந்த ஆயில் ஃபில்டரில் தான் பார்த்திங்கன்னா வண்டியில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து இதில் வந்து டெபாசிட் ஆகும். கீழே ஒரு பாட்டம் இருக்க பிறகு அந்த பாட்டத்தில் வந்து படிக்கிறதுக்காக இந்த இடம் பாட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்ஜின் ஆயில் வெளியே எடுக்கிறதுக்காக அந்த நெட்டை திரும்பி பழைய மாதிரியே ஓரளவு கை டைட் வச்சுட்டு வண்டியை நிமித்திக்கிட்டு ஒரு ஆயில் பேனை வந்து அடியில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெட்டை அவுக்குறோம். கேப் அவுத்தோன்னா ஆயிலெலாம் வெளியே வந்துடுது. நல்லா ஒரு 5 நிமிஷம் வடிய விட்டிங்கன்னா இன்ஜினில் இருக்க கூட ஆயில் மொத்தமாக எல்லாம் வடிஞ்சிடும். நல்லா வடிஞ்ச பிறகு வண்டியை அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் சாய்ச்சிங்கன்னா கொஞ்சம் மூளை முடுக்கில் இருக்கிற ஆயிலெலாம் கொஞ்சம் மீதியெல்லாம் கொஞ்சம் வெளியே சும்மா லைட்டாக இருக்கக்கூடிய சின்ன கொஞ்சம் ட்ராப் வரும். இன்ஜின் ஆயில் ஊற்றும் போது வண்டி வந்து மட்டமான இடத்துல வந்து சென்டர் ஸ்டாண்ட் போட்டு நிறுத்துங்க. அப்போ தான் வந்து ஆயில் கேஜ் வந்து வச்சு யூஸ் பண்ணி நம்ம மட்டம் பார்க்கும்போது அது கரெக்டான லெவல் வந்து காட்டும். இல்லைன்னா அது சேஞ்ச் ஆக வாய்ப்பு உள்ளது. கியர் ஆயிலோட அதோட ட்ரைன் நெட்டை அவுத்து கியர் ஆயிலை வெளியெடுக்க போகிறோம். அதுக்காக இன்ஜினை வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக சாய்ச்சி போட்டிருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நெட்டை அவுத்து கியர் ஆயிலை நம்ம வெளியெடுக்க போகிறோம். இதை வந்து ஒரு 10ஆம் நம்பர் ஸ்பேனரை வச்சு நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பேக்கிங் வாஷர் ஒன்று வருது பாருங்கள், அது டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா புதுசு மாற்றிடுங்க. இப்போ அந்த நெட்டை அவுத்தாச்சு. ஒரு விரலால் அந்த ஹோலை பிடிச்சிக்கிட்டு வண்டியை நிறுத்திட்டு ஆயில் பண்ண அந்த இடத்துல வச்சுட்டு கை எடுத்தோன்னா ஹோல்லேருந்து ஆயில் வந்து வடிய ஆரம்பிக்குது. அதை நீங்கள் பார்க்கலாம். ஆயில் வருது பாருங்கள். இதில் ஆயில் பார்த்திங்கன்னா 100 ml வந்து ஃபில் பண்ணணும். அது ஃபில் பண்ணும்போது ஆயில் லீக்கேஜ் நெட்டுன்னு சைடில் இருக்கும். அந்த நெட்டு மூலமாக நம்ம அளந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ஃபில்டர்லாம் இப்போ க்ளீன் பண்ணுறோம். உள்ளே பார்த்திங்கன்னா உள்ள நிறைய அழுக்கெல்லாம் டெபாசிட்டாக இருக்குது பாருங்கள் கீழே பாட்டத்தில். இதெல்லாம் வந்து எதாவது திருப்பி ஏதாச்சும் கொண்டு நல்லா க்ளீன் பண்ணி பெட்ரோலில் கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கேப்பையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. எல்லாம் கழுவியாச்சு. இப்போ அது வந்து இன்ஜினில் வந்து இப்போ நம்ம மாட்ட போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜினில் அந்த ட்ரைன் நெட்டு மாட்டுறோம் பார்த்திங்களா, கீழே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மண் டஸ்ட்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா உங்கள் கேப்பு மாட்டும் போது டைட்டாக மூடும். அதனால் கொஞ்சம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஆயில் ஃபில்டரை இந்த பொசிஷனில் உள்ளே பொருத்தின பிறகு ஆயில் கேப்பை பொருத்த போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா ஓரிங்கை வந்து கரெக்டாக அந்த பொசிஷனில் எப்படி வேணாலும் திருப்பி வச்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதில் வந்து வசம் கிடையாது. கரெக்டாக உட்கார வைங்க. கேப்பை நல்லா கரெக்டாக அந்த த்ரெட்டில் உட்கார வச்ச பிறகு உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணும்போது ஃப்ரீயாக சுற்றணும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இத்தனை ரொட்டேஷன் வந்து ஃப்ரீயாக சுற்றணும். சப்போஸ் உடனே டைட் ஆகுதுன்னா மரம் வந்து கிராஸாக கரெக்டாக உட்காரலன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக டைட் ஆன பிறகு நம்ம 10ஆம் நம்பர் எல்கியை வச்சு ஓரளவு டைட் பண்ணிடுறோம். ரொம்ப நம்மளோட முழு வலுவும் போட்டு டைட் பண்ணிடக்கூடாது. ஓரளவு கிராஜுவலாக இருக்கணும். இப்போ டைட் பண்ண பிறகு அடுத்தது பார்த்திங்கன்னா கியர் ஆயிலுக்கு வரக்கூடிய ட்ரைன் நெட்டை வந்து டைட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி துணி வச்சு தொடச்சிடுறோம். இப்போ அந்த பேக்கிங்கை கரெக்டாக அந்த நெட்டில் உட்கார வச்சு அந்த நெட்டை அதோடய ஹோலில் த்ரெட்டில் உட்கார வச்சு கரெக்டாக இதையும் அதே மாதிரி கரெக்டாக த்ரெட்டை வந்து கரெக்டாக உட்கார வைக்கணும். கிராஸ் த்ரெட்டாக ஏற்றி கேஸில் மரம் போயிடுச்சுன்னா அப்புறம் இன்ஜினை தூக்கிட்டு பெரிய செலவு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பாருங்கள். தொடச்சிட்டு நெட்டை போடுங்க. இல்லைனா மண்ணுக்குன்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா
ஒரு எடுத்தோடனே டைட்டாக போகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றணும். அப்போ தான் வந்து த்ரெட்டு கரெக்டாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி இந்த நெட்டை வந்து போட்டு 10 நம்பர் ஸ்பேனரில் ரிங்ஸ் ஏதாச்சும் ஒன்று வச்சு நம்ம டைட் பண்ணிடுறோம். இப்போ இது ஓல்டு மாடல்னால இடிக்கும் ரிங்ஸு. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மாடலில் வந்து ரிங்ஸ் போடுற அளவுக்கு நல்லா வசம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கேஜி லெவல் இருக்கு பாருங்களா, இது வரைக்கும் ஆயில் இருக்கணும். இந்த எட்ஜு வந்து கரெக்டாக தொடணும். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஆயில் வந்து ஓவர் லெவலாக இருக்குன்னு அர்த்தம். இது அளவுக்கு இருக்கணும் கரெக்டாக ஆயில். நம்ம வந்து இந்த ஹோலில் இது டிப் பண்ணி எடுக்கும் போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4000 கிலோமீட்டரில் சேஞ்ச் ஆயில் எவ்ரி 4000 கிலோமீட்டர்னு இதில் போட்டிருக்காங்க ஸ்டிப்பில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து 4T ஆயில் லெவல் பார்த்தீங்கன்னா 750 mlன்னு இதில் போட்டிருக்குது. ஆயிலோட கெப்பாசிட்டி, இன்ஜினோட ஆயில் லெவல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 750 ml. 4T ஆயில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து மண் இதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு புனல் அந்த இடத்துல வச்சு நம்ம ஆயில் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா 800 ml ஆயில் இதுதான் வாங்கியிருக்கோம். 100 ml இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா 50 ml இருக்குது. 286 ரூபா. இப்போ 750 ml பிடிக்காது. இப்போ இன்ஜின் பிரித்து வேலை பார்க்குறாங்கன்னா அதில் வந்து சுத்தமாக ஆயில் பசையாக இருக்காது. அந்த வண்டி 750 ml பிடிச்சிரும். இப்போ இதில் வந்து ஆல்ரெடி அங்கே எண்ணெய் பசெல்லாம் உள்ளே இருக்கும். அதனால் 750 ml ஃபுல்லாக பிடிக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். ஓரளவு ஆயில் ரீஃபில் பண்ணிவிட்டு அந்த லெவல் கேஜை வச்சு நம்ம டிப் பண்ணி லெவலுக்கு வந்துருச்சான்றதை அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஒரு முக்காசி ஆயில் போன பிறகு இப்போ வந்து நம்ம செக் பண்ணுறோம் லெவல் வந்துருச்சான்றதை. செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஹோலில் ஆயில் கொஞ்சம் சிந்திருக்கும், அதில் தொடச்சிட்டு டிப் பண்ணிவிடுங்க. டிப் பண்ணி எடுக்கும் போது அதை திருப்பிட வேணாம், எண்டை வந்து மேலே தூக்கிடுவேனா, அப்புறம் ஆயில் வந்து வடிஞ்சிடும். வடிஞ்சு அந்த கீழே இறங்கிடும். இப்போ கரெக்டான லெவல் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவல் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கேஜில் வந்து 2 சைடும் திருப்பி பாருங்கள், 2 சைடும் நனைஞ்சிருக்குதா அந்த லெவலுக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைட் பண்ணிடுறோம். ஆயில் லெவல் கரெக்டான லெவல் வந்தாலும் நம்ம டைட் பண்ணிடுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கியர் ஆயில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா 100 ml வந்து இதோட கெப்பாசிட்டி. நான் வந்து 100 ml வந்து அளந்து இதில் ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் லெவல் நெட்டுன்னுவாங்க. கரெக்டாக இந்த போல்டு நெட்டு, அதாவது இந்த போல்டு அளவுக்கு இந்த லெவல் மட்டத்துக்கு ஆயில் வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து மேலே டாப் பாட்டத்தில் நம்ம வந்து ஆயில் ஊற்றினோன்னே அந்த லெவலுக்கு ரொம்பின பிறகு ஓவர் ஃப்ளோவாக மீதி இருக்கக்கூடிய ஆயில் இதில் வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது நம்ம நெட்டை போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஆயிலை வந்து கலந்து வச்சுருக்க 100 ml ஆயிலை வந்து ஊற்றுறோம். ஊற்றும் போது பார்த்திங்கன்னா எடுத்தோடனே 100 ml வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி கை வச்சு முடிக்கிறோம். இப்போ ஆயில் ஓரளவு ஃபுல்லானோன்னா நம்ம அந்த விரல் எடுக்கோன்னா எக்ஸஸாக இருக்கிற ஆயில் கொஞ்சம் வெளியே வரும். ஓரளவு அந்த மட்டத்துக்கு வந்த பிறகு அந்த போல்டு மட்டத்துக்கு ஆயில் வந்த பிறகு ஆயில் வெளியே லீக் ஆரம்பிக்குது. அப்படி லீக் ஆகும்போது டக்குன்னு அதோட நம்ம வந்து நெட்டை போட்டு டைட் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. பாருங்கள் லீக் ஆரம்பிக்குது பாருங்கள். அப்போ வந்து அந்த மட்டத்துக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதோட நம்ம அந்த நெட்டை போட்டு டைட் பண்ணி லாக் பண்ணிட வேண்டியது தான். அதாவது அந்த போல்டு லெவலுக்கு ஆயில் ஃபுல்லாக இருக்கணும். ஃபுல்லாக நம்ம வந்து மேலே ஃபில் பண்ணிடக்கூடாது. இந்த லெவலுக்கு தான் இருக்கணும் ஆயில் லெவலு, கியர் ஆயில் லெவலு. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா 800 ml வாங்கும்போது அதுலேயே மிச்சமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஆயிலை வந்து நீங்கள் கியர் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வாங்க தேவையில்ல. இன்ஜின் ஆயிலே எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு 100 ml வந்து 100 mlக்கு மேலேயே ஓரளவு மிச்சமாகும். அந்த ஆயில் வந்து நீங்கள் கியர் ஆயிலுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஸ்கூட்டி பப்புக்கு நீங்கள் இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்கெலாம் அடிக்கடி கொஞ்சம் தினைக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டுவீங்க அப்படின்னா ஒரு 2500 3000 கிலோமீட்டருக்குள்ளே மாற்றிடுங்க. இல்லை லோக்கலில் தினைக்கு ஒரு 2 கிலோமீட்ரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடும் அப்படின்னா நீங்கள் ஒரு 3000 ஒரு 3500 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றும் போது எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை கியர் ஆயிலையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.